விக்கல் எப்படி வருதுன்னு தெரியுமா? அந்த விக்கல் எப்படி தடுத்து நிறுத்தணும்னு தெரியுமா? ஏன்னா நம்ம சாப்பிடும்போது சூடாகவோ அல்லது குளிராகவோ ஏதாச்சும் வந்து சாப்பிட்றோம் அப்படின்னா ரொம்ப அவசரமா சாப்பிட்றதுனால நம்ம உடல்ல இருக்க நெஞ்சுக்கும் வயிற்றுக்கும் இடையே வந்து திடீர்னு ஒரு சுருக்கம் ஏற்படுறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் வந்து அதிகமாக இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த விக்கல் வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா நம்ம திடீர்னு யாராச்சும் பேசும்போது, அதாவது திடீர்னு வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நம்ம அவங்ககிட்ட பேசுகிறோம் இல்லை கன்வே பண்ணுறோம் அப்படின்னும் போது திடீர்னு அவங்களுக்கு வந்து விக்கல் ஏற்படுறதுனால பாசிபிள் வந்து அதிகமாக இருந்துட்டு இருக்கும். அதே மாரி நிக்கல அப்படின்னா துளசி வந்து நம்ம சாப்பிட்டோம்னா விக்கல் வந்துடும். ஸோ முன்னோர்கள் காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் எடுத்து வாயில போடுவாங்க. இப்படி ஒரு டீஸ்பூன் எடுத்து வாயில போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் நின்று படும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டவுன்லோட் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பை பை, see you, thank you.